ஏன் நிஜமாவே சாப்பிட்றியாடா? ஆக்கமி நல்லா ஆத்தர கசக்கல. சுண்டக்காவை பச்சையா திங்கிற அந்த வீரனை எங்கேயாவது பார்த்ததுண்டா? இந்த வீட்டில் தான் நடக்கும். இந்தடா லைவா ஒன்று சாப்பிட்டு காமிடா. உன்னுடைய இது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாரும். இந்தடா. ஐயோ நீ சாப்பிட்றது எனக்கு ஒரு மாதிரி பண்ணுதுடா. எதுக்காகப்பா சாப்பிட்ற இத? வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் சாவச்சிடுமா? அதுக்காக கசப்பு தின்பியா? அப்படியா? ஏ நீ மனுஷனடா. சுண்டக்காய் வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற. போதும் போதும், 2 தான் சாப்பிட முடியாது, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது இல்லப்பா. தண்ணி குடி போய். எனக்கு சிரிப்பா வருது. இந்த அண்ணன் வேணா இந்த நட்ஸ் மாதிரி இன்னும் கொஞ்சம் இவ்வளோ சாப்பிட்றியா? பரவாயில்ல சாப்பிட்ற ஆளுதான் நல்லதுன்றிய. இப்ப இந்த சுண்டக்காய் வயிற்றுல போய் என்ன பண்ணுது? எதிர்த்த சாவடிச்சு அப்புறம் என்ன பண்ணும்? ஏ கம்னு இருந்துச்சோ. ஏ எடு.